அன்பு நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடியோ இந்த செய்வினை தோஷத்தை நம்ம எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ தான். அதை நீங்களே வீட்டில் பூஜை பண்ணிக்கலாம். இந்த செய்வினைங்கிறது எல்லா பக்கமும் பெரிய தொந்தரவாக தான் இருக்குது. நினச்சா கொண்டு யார்கிட்டையோ 10 100 கொடுத்து ஏதோ ஒன்று செஞ்சு நம்மளை முடக்கிறதுக்கு என்ன வேலையோ கெடுக்கிறதுக்கு என்ன வேலையோ அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. செய்வினையை வைக்கிறதுக்கு உண்டான விளம்பரங்கள்லாம் இப்போ இன்டர்நெட்டு, இமெயிலு, எல்லாம் வாட்ஸ்அப்பு எல்லாத்துலேயும் விளம்பரம் கொடுத்து கம்ப்யூட்டர் அளவில் வந்துருச்சு. அந்தளவுக்கு இது கெடுக்கிறதுக்கு உண்டான வேலைகள் பெரிய அளவில் வளர்ந்துட்டுருக்குது. ஆனால் அதை சரி பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நல்லா இருக்கிற குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை, சண்டை சச்சரவு உண்டு பண்ணுறாங்க, குடும்பத்தை கெடுக்கிறாங்க, பிரித்து விட்டுறாங்க, நோய் நொடிகளை உண்டு பண்ணுறது, கைகள் நடக்க முடியாமல் முடக்கங்களை கொடுக்கறது, இது மாதிரி தொந்தரவுகளை நிறைய செய்கிறது. நல்ல கடை ஓடிட்டுருக்கேன், அந்த கடை திடீர்னு ஓடாது. அதே மாதிரி நல்ல ஒரு பெரிய அளவில் வியாபாரம் பண்ணிகிட்ருப்பாங்க, கடைசியில் பெரிய அளவில் கடன் தொந்தரவுகளுக்கு உண்டாக்கிடுவாங்க. இந்த மாதிரி தொந்தரவுகள் எல்லாமே வேணும்னு நமக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆளுக்கு பண்ணுற வேலை தான். இது எதிராகனா நமக்கு ரொம்ப தூரத்தில் இருக்கிறவங்க கூட பண்ண மாட்டான், பக்கத்தில் இருக்கிறவங்க அந்த வேலையெல்லாம் கண்டிப்பாக செய்வேன். அதனால் நம்ம எப்பவும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கு தான் இந்த பூஜை. இது நாம் போய் வெளியில் போய் சிரமப்பட்டுக்கிட்டு அவங்க சொல்கிறத கேட்டுட்டு அல்லது அவங்க சொல்கிற நாளிலெல்லாம் போயிட்டு கடைசியில் ஆகாது அப்படிங்கிறப்போ நாம் வருத்தப்பட வேண்டியதாக இருக்கேன். அதனால் நீங்களே வீட்டில் அந்த பூஜைகளை செஞ்சுக்கலாம், கண்டிப்பாக சரியாகும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, சனிக்கிழமை அன்றைக்கு இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். சனிக்கிழமை அது வளர்பறையா தேய்பிறையா அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் பார்க்க வேண்டியதில்லை. ஸோ சனிக்கிழமை அன்றைக்கு காலையில் 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளே சனி ஓரை, அதை விட்டுட்டோம்னா மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ளே சனி ஓரை. அடுத்த டைம் இரவு 8 to 9, இந்த 3 நேரத்துக்குள்ளே இந்த பூஜையை நீங்கள் செஞ்சு முடிக்கணும். அதுக்கு யார் இந்த பூஜையை நீங்கள் பண்ண போகிறீங்களோ அவங்க அன்றைக்கு விரதம் இருக்கணும், சாப்பிடாமல் இருக்கணும். ஏதாவது பால், இளநீர் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டுக்கலாம். திரவ உணவுகள் ஏதாவது எடுத்துக்கோங்க. ஏதாவது சுகர் இருக்கிறவங்களும் இருப்பீங்க, அதனால் ஏதாவது நீர் ஆகாரம் அந்த மாதிரி ஆகாரம் அந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கோங்க. காலையில் வீடு வாசல் எல்லாம் சுத்தம் பண்ணி, வீடு வாசலில் கழுவுனதுக்கு பின்னாடி ஒரு செம்பு தண்ணியில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை போட்டு கலந்து விட்டு வீடு ஃபுல்லாக எல்லா பக்கமும் தெளித்து விட்டுருங்க. வீட்டு வாசலில் ஊற்றி விட்டுருங்க, மிச்சத்தை ஊற்றி விட்டுறலாம். பண்ணி முடித்ததை என்ன பண்ணணும்னா, உலர் திராட்சை வாங்கி காகத்துக்கு உணவாக வச்சிடணும். அதன் பிறகு நீங்கள் அந்த காலையில் 6 மணிக்கு முன்னாடி இதையெல்லாம் செஞ்சுட்டு 6 மணிக்கு பூஜை ஆரம்பிக்கிற மாதிரி நேரம் இருந்ததுன்னா ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லையா மதியம் அந்த 1 மணிக்கு ஷார்ப்பாக 1 மணிக்கு ஆரம்பிச்சிடணும். அந்த 1 மணிக்கு ஆரம்பிக்கிறப்ப அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. தேங்காய் 2 வாங்கிக்கணும், பழம், பத்தி, சூடம், பச்சை கற்பூரம், சாம்பிராணி, சந்தனம், குங்குமம், மஞ்சத்தூள், கொஞ்சம் ஒரு கை பிடி அளவுக்கு கல் உப்பு எல்லாம் வாங்கி ரெடியாக வச்சுக்கணும். 2 வாழை இலை வச்சுக்கணும். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். தீபம் போடுறதுக்கு ஒரு அகல் விளக்கு, மண் தீபம், எண்ணெய் வேப்பெண்ணெய், திரி எருக்களம் பஞ்சு திரி பூஜா ஸ்டோரில் இருக்குது, நீங்கள் கேட்டு வாங்கிக்கணும். முதவே பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணோம்னா, ஒரு தேங்காயில் மஞ்சத்தூளை நல்லா தண்ணியில் கொஞ்சம் கரைச்சி, அதை சந்தன அளவுக்கு நம்ம பூசுகிற அளவுக்கு கரைச்சி தேங்காய் முழுவதும் பூசி விட்டு, அந்த தேங்காய்க்கு சந்தனம் குங்குமம்லாம் சுற்றி எல்லா பக்கம் வச்சு விட்டு, அந்த தேங்காயை ஒரு வாழை இலையில் கொஞ்சம் கல் உப்பை போட்டு, அந்த கல் உப்புக்கு மேலே அந்த தேங்காயை நல்ல வேண்டுதல் வச்சு, உங்கள் முன்னோர்களை, உங்கள் குலதெய்வத்தை, அடுத்து காவல் தெய்வத்தை, மதுரை வீரன், கருப்பணசாமி அல்லது வீரபத்திரர் அல்லது சனீஸ்வரர், உங்கள் ஊரில் எந்த கோயில் இருக்கோ அந்த தெய்வத்தை கண்டிப்பாக வேண்டுங்க. அந்த தெய்வங்களெல்லாம் வேண்டி அந்த தேங்காயை வைக்கிறப்பவே எங்களுக்கு இருக்கிற அந்த செய்வன தோஷம், தொழில் தடை அல்லது வேறு எந்த தொந்தரவுகள் இருந்தாலும் சரியாகணும்னு வேண்டி அந்த தேங்காயை நீங்கள் அந்த கல் உப்பு மேலே முதல் வேலையாக நீங்கள் வச்சிடணும். வச்சுட்டு இன்னொரு தேங்காயை உடைச்சி தேங்காய் உலை எல்லாமே வச்சு நீங்கள் பத்தி, சூடம், சாம்பிராணிலாம் போட்டு பூஜை பண்ணணும். இந்த பூஜை நீங்கள் மேற்கு முகமாக உட்காரணும். சாமி படம் அல்லது சாமி போட்டோ, உங்கள் விருப்ப தெய்வம் போட்டோ எதாக இருந்தாலும் நீங்கள் அதை கிழக்கு பார்த்து வச்சு நீங்கள் அந்த சாமியை பார்த்து நீங்கள் மேற்கு முகமாக உட்காந்து எல்லா பூஜைகளெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு, சாம்பிராணி பற்றி சூடெல்லாம் எல்லாம் திருப்தியாக பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் கிரீம் தும் பொம் சர்வாரிஷ்டம் நிவாரைய, சகல தடைகளும் பில்லி செய்வினைகளும் ஸ்தம்பைய ஸ்தம்பைய சுவாகா. இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை 108 முறை நீங்கள் தவறாமல் சொல்லிக்கலாம். ஒரு 108 பூவை எண்ணி வச்சுக்கலாம், அல்லது உத்திராட்ச மாலை இருந்ததுன்னா பயன்படுத்திக்கலாம். மொத்தத்தில் 108 கவுண்டிங் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சாகணும். இதை செஞ்சு முடிச்சுட்டு
அதை அப்படியே விட்டுறலாம். ஒரு கடைசியாக எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சூடத்தை பொருத்தி நல்லா வேண்டுதல் பண்ணி எங்களுக்கு இந்த கஷ்டமெல்லாம் நிறைவேறணும்னா அந்த காவல் தெய்வங்களை சனீஸ்வரரை நினச்சி சாமி கும்பிட்டுட்டு ஒரு சூடத்தை பொருத்தி வச்சுட்டு நீங்கள் அதோட எந்திரிச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு மேலே விரதம் வேண்டியதில்லை. அடுத்த சனி உரையில் காலையில் 6 மணிக்கு பண்ணியிருந்தீங்கன்னா 6 to 7க்குள்ளே இந்த பூஜையை முடிச்சுட்டு மதியம் 1 மணிலேருந்து 2 மணிக்குள்ளே நீங்கள் கோயிலுக்கு போகணும். கோயிலுங்கிறது ஒன்று மதுரை வீரசாமி கோயிலாக இருக்கணும், இல்லைன்னா கருப்பணசாமி கோயிலாக இருக்கணும், இல்லைன்னா வீரபத்திரர் கோயில் அல்லது சனீஸ்வரர் கோயில். மொத்தத்தில் காவல் தெய்வங்களுக்கு தான் அதில் போனால் தான் அவங்க இதையெல்லாம் வந்து அடித்து நொறுக்குவாங்க. ஆனால் அவங்க கட்டுப்பாடு தான் அதில். அந்த பில்லி சேவனை, பேய், விசாசு, முனி கிணி எல்லாத்தையும் விரட்டுற அதிகாரம் அவங்களுக்கு தான் இருக்குது. அதனால தான் அவங்கள முன்னோர்கள் வந்து காலங்காலமாக வழிவிட்டாங்க. நம்மளையும் வழிபட சொல்லி நமக்கு வழி காமிச்சிட்டு போயிட்டுருக்காங்க. அதனால் அங்கே தான் போய் நீங்கள் போகணும். அடுத்த சனி ஓரையில் போய் அங்கே இருக்கிற கோயில் முன்னாடி பலிபீடம் இருக்கும். அந்த பலிபீடத்தில் நீங்கள் வீட்டிலேருந்து போகிறப்பவே இந்த வாழை இலையில் இருக்கிறதுல அந்த உப்பு, கல் உப்பும் அது மேலே தேங்காய் வச்சுருப்போம். அதை அப்படியே எடுத்து ஒரு பேப்பரில் மடித்து கொண்டு போயிடணும். அங்கே கொண்டு போயிட்டு நீங்கள் சாமியை கும்பிட்டு அந்த பலிபீடத்தில் அந்த கல் உப்பை 2 கையிலையும் கொட்டி, தேங்காயை கீழே வச்சிடணும், கல் உப்பை 2 கையிலையும் கொட்டி எங்களுக்கு, எங்கள் குடும்பத்துக்கு, குழந்தைகளுக்கு அந்த வம்சாவளிக்கு இருக்கிற பில்லி சேவனை தோஷங்களெல்லாம் நீங்கணும். இது எவன் வச்சானோ அங்கேயே போய் சேரணும். நல்லா வேண்டி சாமிகிட்ட மனசார வேண்டி அந்த கல் உப்பை குமிஞ்சு அந்த பலிபீடத்துக்குள்ளே 2 கையிலையும் கொட்டிடுங்க. கல் உப்பை பொறுத்தளவில் நீங்கள் என்ன நினச்சி வைக்கிறீங்களோ அதுதான் வந்து நடக்கும். அதனால் நல்லா வேண்டி அங்கே வச்சுருங்க. வச்சதுக்கு பின்னாடி அந்த தேங்காயை முன்னாடி உடச்சிடணும். எல்லா தோஷங்களும் இதோட விலகட்டு அப்படின்னு சொல்லி தேங்காயை உடச்சிட்டு அப்புறம்தான் நீங்கள் கோயில் படியேறி உள்ளே போய் நீங்கள் சாமி கும்பிடலாம். அபிஷேகம் பண்ணலாம், அல்லது தீபம் போட்டு சாமி கும்பிடலாம். உங்கள் விருப்பப்படி எப்படி வேணாலும் கும்பிட்டுட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துடலாம். இதே மாதிரி 3 வாரங்கள், 3 சனிக்கிழமை இதே டைம் காலையில் 6 to 7 அல்லது மதியம் 1 to 2 அல்லது இரவு 8 to 9 இந்த 3 டைமில் காலையில் ஏதாவது ஒரு நேரத்தில் காலையிலையோ மதியத்திலையோ நீங்கள் இந்த பூஜையை முடிச்சுட்டு சாயந்தரம் வந்து நீங்கள் இந்த கோயிலுக்கு போய் ஒவ்வொரு வாரமும் இதே மாதிரி இந்த கல் உப்பு அங்கே வச்சுட்டு தேங்காயை உடைச்சிட்டு வந்துடணும். சரி, இந்த பிரசாதம் வீட்டில் வச்சுருக்கிற பிரசாதங்கள்லாம் சாப்பிட்லாமா? வேண்டாம். அதெல்லாம் ஒன்றுமே வந்து தொட வேண்டாம். அதை அப்படியே எடுத்து கொண்டு போய் நீங்கள் ஏதாவது ஒரு ஆற்றுலையோ அல்லது கிணத்துலையோ கொண்டு போய் போட்டுருங்க. அந்த பிரசாதங்கள் அதுங்க இருக்கிற தேங்காய், பழம் அது இதெல்லாம் ஒன்றும் எடுக்க வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாம். அதை எடுத்துக்கொண்டு போய் அப்படியே ஆற்றுல போட்டுடலாம். அங்கே நீங்கள் சாமி கும்பிட்டு திரும்பி பார்க்காம நீங்கள் நேராக வீட்டுக்கு வந்துட வேண்டியதான். அது மாதிரி செய்யுங்க. தொடர்ந்து 3 வாரம் அதே மாதிரி செய்யணும். 3ஆவது வாரம் கண்டிப்பாக நீங்கள் எந்த கோயிலுக்கு தொடர்ந்து 3 வாரம் போகிறீங்களோ அந்த கோயிலில் அந்த சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணலாம். அபிஷேகங்கிறது பால், இளநீர், பன்னீர், சந்தனம், குங்குமம், சந்தனம், இந்த அபிஷேகம் எத்தனை அபிஷேகம் வேணாலும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அப்படி ஒரு வேலை இல்லைன்னா சனீஸ்வரருக்கு இந்த அபிஷேகங்கள் எல்லாம் பண்ணி அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுங்க, சரியாயிடும். ஸோ அடுத்த வீடியோவில் இந்த தொந்தரவு எப்பவும் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிறத அதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ மறக்காமல் வந்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். நல்லா இருங்க.